So, hey, hello guys, after long days. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காஸ்டிங் பார்க்க போகிறோம். அதாவது சிஏ இன்டரில் காஸ்டிங் சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தோன்னா டோட்டலாக சிஏ இன்டரில் வந்து பார்த்தோன்னா 15 சாப்டர்ஸ் இருக்குது. இதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கான்செப்ட் பார்க்க போகிறோம். எதுக்குன்னா ஜாயிண்ட் ப்ராடக்ட்ஸ் அண்ட் பை ப்ராடக்ட்ஸ். ஓகேவா? ஜாயிண்ட் ப்ராடக்ட்ஸ்னால் என்ன, பை ப்ராடக்ட்ஸ்னால் என்ன, இந்த இதுக்கான காஸ்டிங் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா ஜாயிண்ட் ப்ராடக்ட்டுங்கிறது வந்து பார்த்தோம்னா என்னென்னா ஒரு கம்பெனி வந்து இன்டென்ஷனலாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? என்ன பண்ணுவாங்க? இன்டென்ஷனலாக ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. வேறஸ் பை ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம்னா நாட் இன்டென்ஷனல். ஓகேவா? இன்டென்ஷனலாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? இதை ஜாயிண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து என்னென்னு சொல்லலாம்னா இன்னொரு நேம் என்ன இருக்குன்னா மெயின் ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஓகேவா? இந்த பை ப்ராடக்ட் என்னென்னு சொல்லலாம், ஸ்க்ராப் ஆர் வேஸ்டேஜ். இந்த இதில் எப்படி என்ன சொல்லலாம். ஓகேவா? இதுதான் இந்த ஜாயிண்ட் ப்ராடக்ட் அண்ட் பை ப்ராடக்ட்டுக்கான சிம்பிள் மீனிங். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ராசஸ் காஸ்டிங்க்கும் இந்த ஜாயிண்ட் ப்ராடக்ட் அண்ட் பை ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ப்ராசஸ் காஸ்டிங்கிறது என்ன டீட்டெயிலாக வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் காஸ்டிங்னு என்னென்னா ப்ராசஸ் 1, ப்ராசஸ் 2, அதுக்கப்புறம் ஃபினிஷ்டு குட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராடக்ட் செய்கிறதுக்காக, அதாவது ஃபார் எக்ஸாம்பிளில் மெயினான திங்கு, ஒரு ப்ராடக்ட் செய்கிறதுக்காக நம்ம மல்டிபிள் ப்ராசஸ் செஞ்சோம்னா அது ப்ராசஸ் காஸ்டிங். ஓகேவா? இதே ஒரு ப்ராசஸ் பண்ணி நம்ம மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் நம்ம அரைவ் ஆச்சுன்னா, அதாவது ஒரு ப்ராசஸ் பண்ணி ரொம்ப ப்ராடக்ட்ஸ் கிடச்சுன்னா அது ஜாயிண்ட் ப்ராடக்ட்ஸ் அண்ட் பை ப்ராடக்ட்னு சொல்லுவோம். இதே ரொம்ப ப்ராசஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் கிடச்சுன்னா அது வந்து என்ன சொல்லுவோம்னா ப்ராசஸ் காஸ்டிங்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுதான் இந்த ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேவா? இந்த சாப்டரில் நம்ம மெயினாக என்னென்ன பார்க்க போகிறோம், மொத்தமாக என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்தோம்னா இந்த இதில் வந்து பார்த்தோம்னா பை ப்ராடக்ட்னால் என்ன, அதாவது நம்ம பார்த்தோம் பை ப்ராடக்ட்டில் என்னென்னலாம் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது அலோகேஷன் ஆஃப் ஜாயிண்ட் காஸ்ட், அதுக்கான மெத்தட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் என்னென்னா ஃபர்தர் ப்ராசஸ் காஸ்டிங். ஓகேவா? ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணுறதுக்கான இது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம்னா பை ப்ராடக்ட்னு பார்க்கலாம். ஓகேவா? பை ப்ராடக்ட்னு என்ன? ஸோ பை ப்ராடக்ட்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பை ப்ராடக்ட்டுங்கிறது என்னது, ஒரு இன்டென்ஷனலாக அவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது ஸ்க்ராப். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நான் வந்து இந்த பென் மேனுஃபேக்சர் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்க. நான் பென் மேனுஃபேக்சர் பண்ணிட்டேன், இதுலேருந்து ஒரு வேஸ்ட்டு வருது, இந்த வேஸ்ட்டை விற்றா நமக்கு பணம் கிடைக்கும். ஓகேவா? பட் ஆனால் அந்த வேஸ்ட் இதுதான் ஃபினிஷ்டு குட். ஓகேவா? இதுலேருந்து ஒரு வேஸ்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த கேப்போட இந்த பகுதி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வேஸ்ட், அது ஒரு வேஸ்ட்டு தான். பட் ஆனால் அதை விற்றா நமக்கு அமௌண்ட் வரும். ஓகேவா? அந்த அமௌண்ட்டை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்க்ராப்னு சொல்கிறோம். ஓகேவா? பேசிக்காக என்ன பை ப்ராடக்ட்னா என்ன, அது வந்து என்னது நாட் இன்டென்ஷனலாக ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க, அதை வந்து சேலார் ஸ்க்ராப்னு சொல்கிறோம். ஓகேவா? இதை நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அதாவது என்னென்ன ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்கலாம். ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த பை ப்ராடக்டை நம்ம வந்து பார்த்தோம்னா மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணி போடலாம், இல்லை ஸ்க்ராப்பாகவும் போடலாம். ஸ்க்ராப் ஆர் வேஸ்டேஜ் எப்படி வேணால் சொல்லலாம். ஓகேவா? இப்போது நம்ம மெயின் ப்ராடக்டாக பண்ணோன்னா, அதாவது மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணோன்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி கேஸஸில் நம்ம ஜாயிண்ட் காஸ்ட்டுன்னு நான் ஒன்று பின்னாடி சொல்லுவேன். அந்த ஜாயிண்ட் காஸ்ட்டை மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணோன்னா, அதாவது மெயின் ப்ராடக்ட் ஆல்ரெடி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்காக கான்செப்ட் பண்ணுறேன்.
இப்போது ஒரு மெயின் ப்ராடக்ட் சோசியல் சயின்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ப்ராடக்ட்டு சப்ஜெக்ட் இல்லை. இப்போ சப்ஜெக்ட் மறந்துடுங்க, இது சப்ஜெக்ட் கிடையாது. சோசியல் சயின்ஸுங்கிறது இது இப்போ ஒரு ப்ராடக்ட். ஓகேவா? இந்த ப்ராடக்ட் வந்து 2 இதாக பிரியுது. அதாவது இந்த ப்ராடக்ட்லேருந்து இந்த ரா மெட்டீரியல் போட்டோன்னா நம்ம 2 இதாக பிரியுது. வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸ். சப்ஜெக்ட் இல்லைங்க, இது வந்து என்னது ப்ராடக்ட்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ரா மெட்டீரியல் போட்டதுனால நமக்கு இந்த 2 கிடச்சிருக்கு. ஓகேவா? ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸ். ஓகேவா? இது என்னது? இது வந்து ஜாயிண்ட் ப்ராடக்ட்ஸ். இதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணுறோம். நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஜியோகிராஃபி கிடைக்கிது. ஓகேவா? ஜியோகிராஃபிங்கிற ஒரு ப்ராடக்ட் நமக்கு கிடைக்கிது ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணோன்னா. அதாவது சோசியல் சயின்ஸுங்கிற இன்புட்டை வச்சு நம்ம ஹிஸ்ட்ரிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை கண்டுபிடிக்கிறோம். அந்த ப்ராடக்ட்டை நம்ம ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணோன்னா நம்ம ஜியோகிராஃபின்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? சிவிக்ஸை நம்ம இது பண்ணோன்னா நமக்கு வந்து ஒரு இங்கிலீஷ்னு ஒரு ப்ராடக்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா பேச்சுக்கு இதெல்லாம் ஒரு ப்ராடக்ட்னு நினச்சிக்கோங்க. இதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணால் நம்மளால் இதுன்னு கிடைக்க முடியுது. ஓகேவா? என்னது ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணோம். அப்போது இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது ஜாயிண்ட் காஸ்ட்டில் இப்போ ஜாயிண்ட் காஸ்ட்னால் என்னென்னா, இப்போது ஒரு ரா மெட்டீரியல் இருக்கா, இந்த ரா மெட்டீரியல் 2க்காக பிரியுது பார்த்தீங்களா? இந்த பிரியிற பாயிண்ட்டு தான் என்ன சொல்லுவோம்னா ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா இது முடி காமனாக ஒரு எக்ஸ்பென்சஸ் வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து காமன் எக்ஸ்பென்சஸ். ஓகேவா? இந்த எக்ஸ்பென்சஸ் தான் என்ன சொல்லுவோம்? ஸ்ப்ளிட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னு சொல்லுவோம். இந்த எக்ஸ்பென்சஸ் என்ன சொல்லுவோம்னா நம்ம வந்து பார்த்தோம்னா ஜாயிண்ட் காஸ்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? என்னென்னு சொல்லுவோம்? ஜாயிண்ட் காஸ்ட்னு சொல்லுவோம். இந்த ஜாயிண்ட் காஸ்ட்டை தான் நம்ம எப்படி அப்போர்ஷன் பண்ணுறது, அதாவது மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணால் எப்படி, இல்லை ஸ்க்ராப் வேஸ்டேஜாக கன்சிடர் பண்ணால் எப்படி. மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணோன்னா இந்த மாதிரி டைமில் இந்த ஹிஸ்ட்ரிக்கும் அப்போர்ஷன் பண்ணணும், சிவிக்ஸுக்கும் அப்போர்ஷன் பண்ணணும், அதோட பை ப்ராடக்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஜியோகிராஃபி, அதுக்கும் அப்ளை பண்ணணும், இங்கிலீஷ்க்கு அப்ளை பண்ணணும். ஏன்னா இந்த 2ஐயும் நம்ம மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணுறோம். அப்போது ஜாயிண்ட் காஸ்ட்டில் அந்த பை ப்ராடக்டை நம்ம மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணோம்னா இந்த 2 வந்து என்னது, இந்த ரெண்டு என்னது மெயின் ப்ராடக்ட்டு, இந்த 2 என்னது பை ப்ராடக்ட்ஸ். அப்போது ஜாயிண்ட் காஸ்ட்டை நம்ம அப்போர்ஷன் பண்ணும்போது மெயின் ப்ராடக்டாக நம்ம பை ப்ராடக்டை கன்சிடர் பண்ணிட்டோன்னா அந்த மாதிரி டைமில் அந்த ஜாயிண்ட் காஸ்ட்டை மெயின் ப்ராடக்ட்டுக்கும் ப்ளஸ் ஜாயிண்ட் ப்ராடக்ட்டுக்கும் நம்ம வந்து அப்போர்ஷன் பண்ணணும். ஹிஸ்ட்ரிக்கும் பண்ணணும், சிவிக்ஸுக்கும் பண்ணணும், ஜியோகிராஃபிக்கும் பண்ணணும், இங்கிலீஷ்க்கும் பண்ணணும். ஓகேவா? இந்த எக்ஸாம்பிள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்கேஸ் ஆஃப் ஸ்க்ராப் ஆர் வேஸ்டேஜ் நம்ம கன்சிடர் பண்ணிட்டோன்னா வைங்களேன், அந்த மாதிரி டைமில் ஜாயிண்ட் காஸ்ட்டை எப்படி அப்போர்ஷன் பண்ணுறது. அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி 4க்கும் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன தான் பண்ணுவோன்னா இந்த மெயின் ப்ராடக்ட் இருக்குது பார்த்திங்களா, ஹெச்சிசிக்கு அவங்களுக்கு தான் அலோகேட் பண்ணுவோம். பட் ஆனால் இந்த ஜாயிண்ட் காஸ்ட் அமௌண்ட்டை பண்ண மாட்டோம். இதிலிருந்து நம்மளோட பை ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்திங்களா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பை ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து இங்கிலீஷுங்கிறத வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பை ப்ராடக்ட். ஓகேவா? இது வந்து நம்ம மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணல, இதை வந்து ஸ்க்ராப்பாக இது பண்ணுறோம். இதுலேருந்து ஒரு 2000 வருதுன்னு வச்சுக்கோங்க, இதை வைத்தா 2000 வருது. ஓகேவா? நம்மளோட ஜாயிண்ட் காஸ்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போது 10,000 நம்ம காஸ்ட்டு, பட் ஆனால் நமக்கு அமௌண்ட் உள்ளே வருது, நம்ம விற்கிறோம். ஓகேவா? இப்போ விற்றோம்னா 2000 போயிடும். அப்போ ஆக்சுவலாக நமக்கு என்ன தான் காஸ்ட்டு, 8,000 காஸ்ட். இந்த 8,000 காஸ்ட்டை மெயின் ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும்தான் அலோகேட் பண்ணுவாங்க. எதுக்கு பண்ண மாட்டாங்க? பை ப்ராடக்ட்ஸ்க்கு பண்ண மாட்டாங்க. பேசிக்காக அதோட குயிக் சம்மரியை பார்த்துடலாம். இப்போ பை ப்ராடக்ட் இருக்குது. பை ப்ராடக்டை நம்ம வந்து மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணால் எப்படி, இல்லை ஸ்க்ராப். மெயின் ப்ராடக்டாக கன்சிடர் பண்ணோன்னா பை ப்ராடக்ட்டுக்கும் அப்போர்ஷன் பண்ணுவாங்க. மெயின் ப்ராடக்ட் ப்ளஸ் பை ப்ராடக்ட் 2க்கும் அப்போர்ஷன் பண்ணுவாங்க. இதே வந்து பார்த்தோன்னா ஸ்க்ராப்பாக கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஜாயிண்ட் காஸ்ட்லேருந்து, அதாவது எதை அப்போர்ஷன் பண்ணுவாங்கன்னா ஜாயிண்ட் காஸ்ட் அப்போர்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? இதே ஸ்க்ராப்பாக இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் காஸ்ட்டில் இருக்கிற ஜாயிண்ட் காஸ்ட் ஒரு அமௌண்ட் இருக்கும், ஸ்க்ராப் இதை மைனஸ் பண்ணால் நெட் ஜாயிண்ட் காஸ்ட் கிடைக்கும். இதை நம்ம வந்து பார்த்தோன்னா அப்போர்ஷன் பண்ணுவோம். யாருக்கு மட்டும்தான் பண்ணுவோம்னா மெயின் ப்ராடக்ட்ஸ்க்கு மட்டும்தான் பண்ணுவோம், பை ப்ராடக்ட்ஸ்க்கு பண்ண மாட்டோம். ஓகேவா? இதுதான் இதோட மெயின் கான்செப்ட். நெக்ஸ்ட்டு ஜாயிண்ட் காஸ்ட்டை அப்போர்ஷன் பண்ணுறதுக்கு, அதாவது அப்போர்ஷன் இல்லை அலோகேஷன் எப்படி வேணால் சொல்லலாம்.
அப்போர்ஷன் ஆர் அலோகேஷன் என்ன வேணால் சொல்லலாம். ஓகேவா? இந்த இதை பண்ணுறக்கு என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, டோட்டலாக 4 மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் பார்க்கலாம். சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட். சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா என்னென்னா, நம்ம இங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா என்னென்னா, நான் இங்கே டீப்பாக சொல்கிறேன். இது என்னென்னா, இப்போது வந்து ஒரு எக்ஸ்ன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதாவது எக்ஸ்ன்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது. இதை வச்சு நம்ம ஒய் ஜெட்டுன்னு ஒன்று பண்ணலாம். இதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணோன்னா ஏ, இது ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணால் பி. இப்போது எக்ஸுங்கிற இது வந்து பார்த்தோன்னா அதோட ஜாயின்ட் காஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு 1 லேக்னு வச்சுக்கோங்க. அதாவது மெட்டீரியல் என்னென்ன காஸ்ட்டெல்லாம் அப்போர்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கோ, காமனாக இருக்கோ, அதுதான் ஜாயின்ட் காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம ஒன்ஸ் அப்போர்ஷன் பண்ணிடணும், அதாவது இது முடி என்னென்ன காஸ்ட்டெல்லாம் வருதோ, இதுலேருந்து இது முடி என்னென்ன காஸ்ட்டெல்லாம் வருதோ இதுதான் ஜாயின்ட் காஸ்ட்டுன்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் மெட்டீரியல் வந்து ஒரு 50,000, லேபர் வந்து ஒரு 50,000, காஸ்ட் இன்கர்ட் இல்லாட்டி மெட்டீரியல் 50,000, லேபர் 30,000, காஸ்ட் இன்கர்ட் டில் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட் வந்து 20,000. டோட்டலாக கன்சாலிடேட் பண்ணோம்னா எவ்வளோ 1 லேக் வருது. அந்த 1 லேக் அமௌண்ட் இங்கே எழுதியாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போது இந்த குவான்டிட்டி ஒய்ங்கிற குவான்டிட்டி எவ்வளோ இருக்குன்னா 300 இருக்குது. ஓகேவா? ஒய்ங்கிற குவான்டிட்டி எவ்வளோ இருக்குது? 300 இருக்குது. ஜெட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு 700 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கேஸில் இந்த இந்த ஏன்னு நம்ம ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணாமல் விட்டானா, இந்த ஒய்யை ஏன்னு ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணாமல் விட்டுட்டான்னா 10 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஓகேவா? இதே ஒய் வந்து இந்த பியை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணி அவன் பண்ணாமல் இருந்திருந்தான்னா அவன் எவ்வளோக்கு சேல் பண்ணலான்னா இதை 10 ரூபீஸ்க்கு சேல் பண்ணலாம். ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணான்னா அவன் வந்து பார்த்தோன்னா ஒரு 20 ரூபீஸ் சேல் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு 20 ரூபீஸ் சேல் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணியிருந்தானா, அந்த ஒய்ங்கிறத ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணியிருந்தானா 20 ரூபீஸ்க்கு அவனால் விற்க முடியும். இதே ஜெட்டுங்கிறத ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணியிருந்தானா பியாக இருக்குமா, அந்த பியை வந்து 20 ரூபீஸ்க்கு விற்க முடியும். அதாவது அதே 700 யூனிட்ஸ்னு வச்சுக்கோங்க. இங்கே 300 யூனிட்ஸ். ஓகேவா? இப்போது இந்த 300 இருக்குது, இங்கே வந்து 700 இருக்குது. ஓகேவா? சேல் அட் எஸ்ஓபின்னா, அதாவது ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா இதை தான் நம்ம எடுத்துப்போம். ஓகேவா? அதாவது சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா அந்த நம்ம ஜாயின்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்கும்ல, அந்த ஜாயின்ட் ப்ராடக்டோட சேல் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். இது வந்து என்னென்னா, இது வந்து பை ப்ராடக்ட்ஸ். ஓகேவா? அதனால் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட்னா இந்த ஃபஸ்ட்டு, அதாவது நம்ம ப்ராசஸ் பண்ணாமல் இருந்திருந்தால் அதுதான் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட். ஓகேவா? அப்போ 300 700. ஓகேவா? இப்போது இந்த ஜாயின்ட் காஸ்ட் 1 லேக் இருக்கா, ஜாயின்ட் காஸ்ட் 1 லேக் இருக்குது. இதை எப்படி அப்போர்ஷன் பண்ணணுன்னா இந்த ரேஷியோவில் பண்ணணும். 3:7 ரேஷியோவில் பண்ணணும். அதுக்கு நம்ம எப்படி பண்ணணுன்னா, இங்கே பாருங்கள் ஷார்ட்கட், 1 லேக் டிவைடட் பை 3 + 7 10 டிவைடட் 10 இன்ட்டு அமுத்து 2 டைம் இன்ட்டு அமுத்துனீங்கன்னா 3 போட்டு இது பண்ணிங்கன்னா 30,000 கிடச்சிடும். ஓகேவா? 30,000. அதே மாதிரி 7 போட்டிங்கன்னா 70,000 கிடச்சிடும். ஓகேவா? இது ஒரு மெத்தட். இப்படி போடலாம், அதாவது கிடச்சிருக்கிறத வச்சு இப்படி போடலாம். இல்லாட்டி பர்டிகுலர் என்னது YZ டோட்டல். எப்போவுமே நம்ம அலோகேஷன் பண்ணும்போது இந்த மெத்தடில் போட்டால் மட்டும் டோட்டல் போட்டுக்கணும். ஏன்னா நான் அதை சொல்கிறேன். சேல் அட் எஸ்ஓபி, சேல் அட் எஸ்ஓபி எவ்வளோ, இங்கே 300 700, இங்கே டோட்டலில் பண்ணோன்னா 1000. அப்போது ஜாயிண்ட் காஸ்ட் வந்து நமக்கு 1 லேக்குன்னு தெரியும். ஓகேவா? 1 லேக்குன்னு நமக்கு தெரியும். ஓகேவா? பட் ஆனால் தனித்தனியாக எவ்வளோன்னு தெரியாது. நம்ம இங்கே வந்து இந்த மெத்தட் போட்டோமா, அது 3:7 போட்டோமா, சப்போஸ் அது வந்து நமக்கு தெரிலனா அந்த மாதிரி கேஸில் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். அதாவது 1 லேக் டிவைடட் பை 10,000 இன்ட்டு 700, 300. இந்த கமா ஏன் போடுறோன்னா டபுள் இன்ட்டு பண்ணி நம்ம இப்போ அது என்ன கான்செப்ட்னா 1 லேக் டிவைடட் பை 1000 போட்டோமா, நமக்கு 100 வேல்யூ வந்துச்சா, டபுள் டைம் இது பண்ணோன்னா 100 நமக்கு எவ்வளோ இங்கே இருக்குது 700. அப்போ 700 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 70,000 வரும்.
திருப்பியும் நீங்கள் அதாவது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறது டோட்டல் கூட தான் பண்ணணும். திருப்பியும் நீங்கள் பண்ணுமா அதாவது 1 lakh டிவைடட் பை 1000 பண்ண தேவையில்லை. ஏன்னா அதுதான் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம். இந்த 1 lakh டிவைடட் பை 10,000 அதனால தான் டபுள் டைம் இன்ட்டு பண்ணனால நம்ம திருப்பி பண்ணணும்ல. ஜஸ்ட் அந்த 300ங்கிறத வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி ஈக்குவல் டு அமுத்தினாலே போதும், ஆன்சர் வந்துடும். இப்படி பண்ணாலும் நமக்கு எவ்வளோ தான் வருது? 30,000 தான் வருது. இப்படி பண்ணாலும் 70,000 30-70 வருது. இப்படி அந்த ரேஷியோ வச்சு போட்டாலும் 30-70 எப்படி வேணாலும் போடலாம். ஓகேவா? இது வந்து என்னது? ஜாயிண்ட் காஸ்ட்டை நம்ம வந்து சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்டில் பண்ணோன்னா எப்படி வந்து ஜாயிண்ட் காஸ்ட்டை நம்ம வந்து அப்போர்ஷன் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். செகண்டு இதுலேயே செகண்ட் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் யூனிட்ஸ். ஓகேவா? ஃபிசிக்கல் யூனிட்ஸ் சேம் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. 2 தான் பிரிவு. ஃபிசிக்கல் யூனிட்ஸை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ஃபர்தர் ப்ராசஸை நம்ம எடுத்துக்கவே மாட்டோம், கன்சிடரே பண்ணிக்க மாட்டோம். அதாவது பை ப்ராடக்ட்ஸாக இதெல்லாம் பை ப்ராடக்ட்ஸை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். என்ன தான் ஜாயின்ட் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்துடும். இது வந்து எக்ஸு ஒய்யா, இதோட குவான்டிட்டி அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு? 300 இருந்துச்சு. இதோட குவான்டிட்டி எவ்வளோ இருந்துச்சு? 700 இருந்துச்சு. இன்ட்டு 10 இங்கே 3,000 7,000 டோட்டல் அமௌண்ட்டாக என்னது? சேல் அட் எஸ்ஓபி வந்து 8,000, இங்கே 7,000. இங்கே ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்கோம்? ஃபிசிக்கல் யூனிட்ஸ் மெத்தட். ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன? சேல் அட் எஸ்ஓபி. ரெண்டாவது ஃபிசிக்கல் யூனிட். இப்போ ஜாயின்ட் காஸ்ட் வந்து 1 lakh இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஜாயின்ட் காஸ்ட் வந்து 1 lakh இருக்குது. இப்போது நம்ம எப்படி வந்து பார்த்தோம்னா பார்த்தோம்னா சரி போன இதில் வந்து பார்த்தோன்னா இங்கே 300 700ன்னு சொன்னல, அதை வந்து 30-17 எடுத்துக்கோங்க. அப்போ தான் 300 700ன்னு வரும். நான் 310 போட்டோன்னா 3,000. அப்போ என்டையராக மாற்றணும். 13 போட்டுக்கோங்க, இங்கே 17 போட்டுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து 300 எடுத்திருக்கோம், 700 எடுத்திருக்கோம். இல்லாட்டி உங்களுக்கு அதே மாதிரி இருக்குன்னா வேறு ஏதாச்சும் கூட போடலாம். 100 இங்கே 100ன்னு எடுத்திருக்கேன், இங்கே 900ன்னு எடுத்திருக்கேன். ஓகேவா? அப்போது மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? இங்கே 1000 கிடைக்கும், இங்கே 9,000 கிடைக்குமா? ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணவே தேவையில்லை ஃபிசிக்கல் யூனிட்ஸ்னால். ஏன்னா யூனிட்டை பேஸ் பண்ணி நம்ம ஜாயின்ட் காஸ்ட்டை பிரிக்கணும். அப்போது 100:900. ஓகேவா? அப்போது 1:9ல் இந்த 1 lakh பிரிக்கணும். அப்போது 1 lakhல 1% வந்து 10,000, இங்கே வந்து 90,000. ஓகேவா? இப்படி இது வந்து எக்ஸுக்கு, இது வந்து ஒய்க்கு இப்படியும் போடலாம். இல்லை இந்த சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயும் போடலாம். அதாவது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடலாம். ஓகேவா? இந்த இதில் வந்து பார்த்தோம்னா இந்த கொஷினில் வந்து பார்த்தோன்னா நான் டேரெக்டாக வெறும் குவான்டிட்டின்னு மட்டும் சொன்னேன். 100 இங்கே வந்து 900ன்னு சொன்னேன். சப்போஸ் இன்புட்டும் கொடுத்துருக்கான், அவுட்புட்டும் கொடுத்துருக்கான். எதை எடுத்துக்கணும்? இன்புட்டும் கொடுத்துருக்கான், அவுட்புட்டும் கொடுத்துருக்கான். எதை எடுத்துப்பீங்க? இன்புட்டை தான் எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ போடுறோமோ அந்த இதிலிருந்து தான் நம்ம வந்து பிரிக்கணும். ஓகேவா? அவுட்புட் கிடையாது, இன்புட். ஃபார் எக்ஸாம்பிள் இன்புட் வந்து 1000 போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, லாஸ் வந்து 10%. அதோட அவுட்புட் வந்து பார்த்தோன்னா 900 தான் வருது. அப்போது அதில் வந்து பார்த்தோன்னா இன்னொரு இதில் பார்த்தோன்னா இது வந்து எக்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒய்யில் வந்து பார்த்தோன்னா 2000 போடுறீங்க, அதோட இன்புட் போச்சுன்னா அதாவது அந்த 10% லாஸ் போச்சுன்னா இவ்வளோ வருது. அப்போது இதை வச்சு நீங்கள் வந்து பிரிப்பீங்களா, இல்லை மேலே இருக்கிறத வச்சு பிரிப்பீங்களா? இன்புட்டு, இது அவுட்புட்டு, கீழே இருக்கிறது இன்புட்டை வச்சு தான் பிரிப்போம். ஓகேவா? இது செகண்ட் மெத்தட். தேர்டு மெத்தட் என்னென்னா என்ஆர்வி, நெட் ரியலைசபிள் வேல்யூ. ஓகேவா? இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஜஸ்ட் ஃபார்மேட்டை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஓகேவா? ஃபைனல் சேல் மைனஸ் ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட் மைனஸ் செல்லிங் எக்ஸ்பென்சஸ் இஃப் எனி. ஓகேவா? இது இருந்துச்சுன்னா இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ஆர்வி கிடைச்சிடும். ஓகேவா? இந்த ஃபைனல் சேல்னால் என்ன? கேஸ் 1ல் நான் சொல்கிறேன், கேஸ் 2ல் என்னன்னு சொல்கிறேன். சப்போஸ் ஃபைனல் சேல்னால் என்னென்னா நம்ம வந்து இப்படி இருந்துச்சா, எக்ஸு ஒய் ஜாயின்ட் ப்ராடக்ட்ஸ் இருந்துச்சா, இதை திருப்பியும் நம்ம இது பண்ணோன்னா ஏபி, இது வந்து என்னது? பை ப்ராடக்ட்ஸா. இந்த பை ப்ராடக்ட்ஸ் ஆக்குனதுக்கப்புறம் நம்ம சேல் பண்ணால் அது வந்து ஃபைனல் சேல். இந்த ஜாயின்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படியே சேல் பண்ணோன்னா சேல் அட் ஸ்ப்ளிட் ஆஃப் பாயிண்ட். ஓகேவா? அப்போது அதை வந்து நம்ம ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணி நம்ம பை ப்ராடக்ட்ஸை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணுறோம். ஓகேவா? அந்த பை ப்ராடக்ட்டை நம்ம சேல் பண்ணுறோம்.
அதாவது டோட்டலாக அதாவது ஜாயிண்ட் ப்ராடக்டை நம்ம ப்ராசஸ் பண்ணி இன்னொரு ப்ராடக்ட் ஆக்கி அதை சேல் பண்ணுறோம். ஓகேவா? எக்ஸை ஏவாக மாற்றி அதை சேல் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு 10,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இதை எக்ஸ்லேருந்து ஏவாக மாற்றுறதுக்காக ஃபர்தர் காஸ்ட் 2,000 செலவழிக்கிறீங்க. அப்போ 2,000 மைனஸ் பண்ணணும். செல்லிங் காஸ்ட் கொஷனில் கொடுத்துருப்பான் 1,000 அந்த மாதிரி, இல்லாட்டி கொடுத்துருக்க மாட்டான். அப்போ 1,000 மைனஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 10,000 3,000 போச்சுன்னா 7,000. ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் கேஸில் இது வந்து கேஸ் 1, அதாவது ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணுறாங்க. சப்போஸ் ஃபர்தராக ப்ராசஸே பண்ணல, இப்போ வந்து XYன்னு இருக்கா, ஒய் எக்ஸ் தான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன், ஒய் வந்து ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணல. அந்த மாதிரி டைமில் எஸ்ஓபியில் என்ன, அதாவது சேல் அட் எஸ்ஓபியில் அவனோட வேல்யூ என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிளாகவே சொல்கிறேன், ப்ராசஸ் பண்ணல. ஓகேவா? இங்கே வந்து அவனோட வேல்யூ எவ்வளோ, இங்கே வந்து 1,000 வச்சுக்கோங்க. அவன் ஃபர்தரே ப்ராசஸே பண்ணல. நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஃபைனல் சேல் அவன் எவ்வளோ தான் பண்ணியிருப்பான், இங்கே தான் பண்ணியிருப்பானா? அவன் வந்து பார்த்தோன்னா ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட் பண்ணியிருப்பானா? பண்ணியிருக்க மாட்டான். சேலிங் எக்ஸ்பென்சஸ் பண்ணியிருப்பானா? பண்ணியிருக்க மாட்டான். அப்போ அவனோட இந்த மாதிரி டைமில், அதாவது ஃபைனல் சேல் பண்ணாத டைமில் என்ன ஈக்குவலாக இருக்கும்? ஃபைனல் சேல் ஈக்குவல் டு சேல் அட் எஸ்ஓபி. ஓகேவா? அப்போது இங்கே வந்து நெட் ரியலைசபிள் வேல்யூ 7,000. அவன் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணாமல் இருந்திருந்தால், அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணாமல் இருந்தானா அதோட வேல்யூ தானே ஃபைனல் சேலுக்கு ஈக்குவல். இப்போது 1,000. ஓகேவா? இதை பேஸ் பண்ணி அந்த இப்போ 7:1 ரேஷியோவில் நம்ம அந்த 1 லேக்கை பிரிப்போம். ஓகேவா? ஒன்று அப்படி பிரிக்கலாம், இல்லாட்டி இந்த கிராஸ் மல்டிப்ளிகேஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, அப்படியும் போடலாம். ஓகேவா? இது தேர்டு மெத்தட். ஃபோர்த்து மெத்தட் என்னென்னா கான்ஸ்டன்ட் ஜிஎம் ரேஷியோ, அதாவது கிராஸ் மார்ஜின் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கிராஸ் மார்ஜின் ரேஷியோவில் பர்சன்டேஜ், கிராஸ் மார்ஜின் பர்சன்டேஜ். ஓகேவா? இந்த இதில் நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபார்மேட்டாக சொன்னேன்னா பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்தோம்னா, அதாவது ஆக்சுவலாக நம்ம ஜிஎம் எப்படி கண்டுபிடிப்போம்? ஜிஎம்ங்கிறது என்னது? கிராஸ் மார்ஜினா? அதாவது கிராஸ் மார்ஜினுங்கிறது என்னது? ப்ராஃபிட் எப்படி கண்டுபிடிப்போம்? டோட்டல் காஸ்ட் இருக்கும், டோட்டல் காஸ்ட்லேருந்து சேல்ஸை மைனஸ் பண்ணோன்னா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா? இந்த டோட்டல் காஸ்ட்டில் என்னென்னலாம் இருக்கலாம்? இப்போ பார்த்ததில் நம்ம என்னென்னலாம் பார்த்தோம்? ஜாயிண்ட் காஸ்ட்னு ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா செல்லிங் காஸ்ட்டு, செல்லிங் எக்ஸ்பென்சஸ், செல்லிங் காஸ்ட் இந்த மாதிரி பார்த்தோம், இல்லை ஃபர்தர் காஸ்ட்னு பார்த்தோம். ஓகே, அந்த மாதிரி போடும்போது இப்படி போட்டுக்கோங்க. இந்த சம் போடும்போது ஏபி டோட்டல் போட்டுக்கோங்க. இப்போ டோட்டல் காஸ்ட்டை 3 தான் பிரிக்கிறோமா? என்னது? ஜாயிண்ட் காஸ்ட், ஃபிக்ஸ்டு காஸ்ட், செல்லிங் காஸ்ட். ஓகேவா? இதை போட்டாலும் நமக்கு என்ன கிடைக்கும்? டோட்டல் காஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ப்ராஃபிட் எப்படி கிடைக்கும்? சேல்ஸ்லேருந்து மைனஸ் பண்ணோம்னா கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி கான்ஸ்டன்ட் ஜிஎம் ரேஷியோ அந்த மாதிரி இதில் இருந்துச்சுன்னா எப்படி ஜாயிண்ட் காஸ்ட்டை கண்டுபிடிக்கிறது? நமக்கு ஜாயிண்ட் காஸ்ட் டோட்டலில் தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ? 1 lakh. ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து 2,000, இங்கே 1,000 வச்சுக்கோங்க. அப்போ 3,000 ஆச்சு. செல்லிங் எக்ஸ்பென்சஸ் இல்லை. அப்போ டோட்டலாக நம்மளோட காஸ்ட் எவ்வளோ? 1,03,000. அவன் இப்போ வந்து ஒரு 1,10,000 ரூபாய்க்கு விற்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவனுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ? டோட்டலாக 7,000 ப்ராஃபிட்டாக. இப்போது இந்த மாதிரி கேஸில் இப்போ அவன் ஜாயிண்ட் காஸ்ட்டை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஜாயிண்ட் காஸ்ட் கண்டுபிடிக்கணும். இங்கே சேல் வேல்யூ வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பான். ஏ சேல் பண்ண எவ்வளோ, பி சேல் பண்ண எவ்வளோன்னு. இங்கே வந்து நான் 60,000 எடுத்துக்கிறேன், இங்கே ஒரு 50,000 எடுத்துக்கிறேன். ஓகேவா? கொஷனில் கொடுத்துருப்பான் இந்த இதை எவ்வளோ சேல் பண்ண எப்படி வரும்னு. இப்போது 60, 50, 120 ஆச்சா? இப்போது நம்ம அந்த கிராஸ் மல்டிபிள் மெத்தட் யூஸ் பண்ணால் கிடச்சிருமா? அப்போது எப்பயுமே கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது அந்த சேல்ஸ் வேல்யூ வச்சு தான் இது பண்ணணும். இப்போது 1,10,000 டிவைடட் பை 1 lakh டிவைடட் பை இல்லை அப்படி வராது. இங்கே இல்லையா? இது வந்து மேலே இருக்கிறனால அப்படியே ஆப்போசிட் ஆகுமா? 50,000 இன்ட்டு 1 lakh டிவைடட் பை 1,10,000. அப்படி போட்டோன்னா எவ்வளோ வரும்? 50,000 இன்ட்டு 1 lakh டிவைடட் பை 1,10,000 போட்டோம்னா நமக்கு எவ்வளோ வருது? 4,545 0.5 வருதா? அப்போ 5 வச்சுக்கலாம்.
ஓகேவா. அப்போது இதுதான் இதோட காஸ்ட் 45455. திருப்பியும் நம்ம இதை வச்சு இதால் பண்ணோன்னா இதை மைனஸ் பண்ணணும், 1,00,000லேருந்து மைனஸ் பண்ணோம்னா என்ன வேல்யூ வருதோ அதுதான் வருது. ஓகேவா. இப்படியே போட்டு போடலாம். ஓகேவா. இல்லாட்டி நமக்கு டோட்டல் காஸ்ட் நமக்கு தெரிஞ்சிடும். இப்படி போட்டு ஜாயின் காஸ்ட் போடலாம். இல்லை டோட்டல் காஸ்ட் நம்ம கொஷினில் இருந்துச்சுன்னா இதை நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த என்ன காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டில் ஃபிட்டின் பண்ணோன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் தெரிஞ்சிடும். டோட்டல் காஸ்ட் அதாவது சேல்ஸ்லேருந்து டோட்டல் காஸ்ட் மைனஸ் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட் என்னன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா. மோஸ்ட்டாக அப்படி இருக்காது, இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா. சப்போஸ் ஜாயின் காஸ்ட்டு இங்கே கண்டுபிடிக்க முடியலை. ஓகேவா. அப்போது அந்த மாதிரி கேஸில் ஓகேவா, அந்த மாதிரி கேஸில் இப்போ டோட்டல் காஸ்ட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி இருக்குது, இந்த மாதிரி கேஸில் இருக்குது ஏபி டோட்டல். ஓகேவா. ஜாயின் காஸ்ட், ஃபர்தர் காஸ்ட், ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட், செல்லிங் காஸ்ட், அது வந்து டோட்டல் காஸ்ட் ஆகுமா. ப்ராஃபிட் பண்ணால் சேல்ஸ் கிடைக்குமா. இந்த மாதிரி கேஸில் அப்படியே நான் ஃபிட்டின் பண்ணுறேன். நம்ம அங்கே ஆல்ரெடி எழுதினதை இங்கே வந்து 60,000, 50,000, 1,10,000. ஓகேவா. டோட்டல் அதாவது ஃபர்தர் காஸ்ட் வந்து எவ்வளோ சொல்லியிருந்தேன் போனதில் 3,000 சொல்லியிருந்தேன்னா, டோட்டல் 3,000 சொல்லியிருந்தேன்னா செல்லிங் காஸ்ட் எதுவுமே இல்லை. இந்த காஸ்ட் என்னது, ஜாயின் காஸ்ட் வந்து 1,00,000 இருக்குது. ஓகேவா. இப்போது டோட்டல் காஸ்ட் அதாவது டோட்டல் காஸ்ட் வந்து நமக்கு தெரியுமா. அதாவது இது வந்து இப்போ வந்து ஜாயின் காஸ்ட் வந்து 1,00,000 இருக்குது, ஃபர்தர் காஸ்ட் வந்து இவ்வளோ இருக்குது, அப்போ 1,03,000 நமக்கு டோட்டலாக தெரியும். பட் ஆனால் ஸ்ப்ளிட் ஆஃப் பண்ண தெரியலையா, ஸ்ப்ளிட் பண்ண தெரியல. இந்த மாதிரி கேஸில் நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு டோட்டலாக ப்ராஃபிட் தெரிஞ்சணுமா 7,000. அப்போது அந்த 7,000 டிவைடட் பை 1,10,000 இன்ட்டு 100 போட்டிங்கன்னா 6.36% வரும். ஓகேவா. கான்ஸ்டன்ட், இந்த இது பேர் என்னது, கான்ஸ்டன்ட் கிராஸ் மார்ஜின் பர்சன்டேஜா. அப்போது நம்ம டோட்டலுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறோமோ அதையே தான் அதோட தனித்தனியாக போடும்போது எடுத்துக்கணும். இங்கே வந்து 6.63% வருதா. அப்போது 50,000 இன்ட்டு 6.36% போட்டோன்னா இங்கே வந்து இதோட ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும், 18 இருக்கும். 3180 இருக்கும். ஓகேவா. அதே மாதிரி 60,000 இன்ட்டு 6.36% போட்டோம்னா 3810 இருக்கும். இது அப்படியே மைனஸ் பண்ணோம்னா நமக்கு டோட்டல் காஸ்ட் கிடச்சிரும். ஓகேவா. அப்போது டோட்டல் காஸ்ட் கிடச்சிருமா. நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஃபர்தர் காஸ்ட் எவ்வளோன்னு தனித்தனியாக அவனே கொடுத்துருப்பான். அப்போது நம்ம பேக்வேர்டாக போனோன்னா ஜாயின் காஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து கேஸ் 2 மோஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும். ஓகேவா. அதாவது டோட்டலோட ப்ராஃபிட் என்ன, அதாவது இங்கே டோட்டல் வச்சு நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அதை நம்ம வந்து பைஃபர்ஃபிகேஷன் பண்ணுறது தான் இங்கே வந்து கான்செப்டே. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ஸ்டெப் ஒன் என்ன, நம்ம வந்து ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும். அந்த ப்ராஃபிட்டை ஜிஎம் ரேஷியோ, அதாவது ப்ராஃபிட் டிவைடட் பை சேல்ஸ் இன்டு 100 போட்டோன்னா ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். அந்த பர்சன்டேஜையே பைஃபர்ஃபிகேஷன் பண்ணுற, அதாவது சேல்ஸ் வேலையே நமக்கு தெரியும், காஸ்ட் தெரிஞ்சிருக்காது, ப்ராஃபிட் தெரிஞ்சிருக்காதா. அப்போ அந்த இப்போ சேல்ஸ் வேல்யூ 100ன்னு இருக்குது, அந்த ஜிஎம் ரேஷியோ வந்து டோட்டலாக 5% வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே 5 இருக்குமா. அப்போ சேல்ஸ் வந்து 100 ரூபா, ப்ராஃபிட் 5 ரூபான்னா அதோட காஸ்ட் எவ்வளோவா இருக்கும், 95 இருக்குமா. அந்த மாதிரி அதாவது பேக்வேர்டில் போகணும், இந்த மாதிரி போகணும். ஓகேவா. இதுதான் என்னது, காஸ்ட் அண்ட் கிராஸ் மார்ஜின் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட் என்னென்னா இன்னும் ஒன்று தான் இருக்குது, என்னென்னா ஃபர்தர் ப்ராசஸிங் டெசிஷன். ஓகேவா. ஃபர்தர் ப்ராசஸிங் டெசிஷன்ஸ். ஃபர்தர் ப்ராசஸிங் டெசிஷன் என்னென்னா, ஆல்ரெடி இங்கே பார்த்தோமோ எக்ஸுங்கிற ஒரு மெட்டீரியல் இருக்குது, இதை வச்சு ஏபின்னு ஒன்று ஜாயின் ப்ராடக்ட் இருக்குது. இதை ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணோன்னா ஏ ப்ளஸ், இதை ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணால் பி ப்ளஸ்னு வச்சுக்கோங்க. இதை ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டெசிஷன் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏவை இப்படியே விற்றனா எனக்கு 10,000 கிடைக்குது. இதை ஏவை நான் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் 20,000 பண்ணுது. இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்காக ஒரு 10,000 ஒரு 15,000 இன்கர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேவா. அந்த மாதிரி கேஸில் எப்படி இல்லை, இந்த இது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி 20,000 ப்ராஃபிட் வந்துட்டுருக்கு. இந்த ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணுறது மூலமாக 30,000 ப்ராஃபிட் வருது. ஓகேவா. 30,000 ப்ராஃபிட் வருது.
அதுக்கான இன்கம் வந்து அதாவது அதுக்கான எக்ஸ்பென்சஸ் இன்கர் ஆனது 5000, அதாவது ஃபர்தர் எக்ஸ்பென்ஸ். இந்த மாதிரி கேசஸில் நம்ம வந்து எப்படி டெசிஷன் எடுக்கணும்னா, நமக்கு ப்ராஃபிட் ஆன் ஃபைனல் சேலும் தெரியும், ப்ராஃபிட் ஆன் சேல் அட் எஸ்ஓபின்னு தெரியும். இந்த 2 கேஸுமே தெரிஞ்சிச்சுன்னா ஒரு மெத்தட் இருக்குது, ஓகேவா. இது தெரிலன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. இப்போ நமக்கு ரெண்டுமே தெரியுமா? ரெண்டும் தெரியும் போது 20,000 10,000, ஓகேவா. 20,000 10,000 whichever is higher 20,000, ஓகேவா. இது வந்து இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் சப்போஸ் இந்த மாதிரி கொடுத்துருந்தானா, இந்த மாதிரி ப்ராஃபிட் ஆன் ஃபைனல் சேல், அதுக்கப்புறம் ஸ்க்ராப் வேல்யூ, அந்த ஸ்க்ராப்னு சொல்கிற மாதிரி சேல் அட் எஸ்ஓபி அப்படின்னு இது வந்து 10,000 இருக்குது. நமக்கு இந்த ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட்டில் எதுவுமே கொஷினில் கொடுக்கல. அந்த மாதிரி கேசஸில் நம்ம டேரெக்டாக இந்த 2 அப்ளை பண்ணி whichever is ஹையரோ அதை எடுத்துக்கலாம், ஓகேவா. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து ஃபர்தர் ப்ராசஸிங் காஸ்ட் கொடுத்துருக்கான். அப்போ என்ன பண்ணணுன்னா, சேல் ஃபைனல் சேலோட வேல்யூ எவ்வளோ 20,000, அதை அப்படியே சேல் பண்ணியிருந்தால் எவ்வளோக்கு பண்ணியிருக்க முடியும்? 10 ரூபாய்க்கு, அதாவது 10,000க்கு பண்ணியிருக்க முடியும். டோட்டலாக இது வந்து ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கும், அதாவது ப்ராசஸ் பண்ணியிருந்தால் நமக்கு 10,000 கிடச்சிருக்கும். பட் ஆனால் அந்த ப்ராசஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுக்காக நம்ம 15,000 பண்ணணும். அப்போது ஆக்சுவலாக இங்கே லாஸ் தானே. அதாவது 10,000 இன்கமுக்காக நம்ம 15,000 இன்கர் பண்ணோன்னா 5,000 லாஸ், ஓகேவா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது 2 இதுலேயும் ப்ராஃபிட் தெரிஞ்சுன்னா நம்ம டேரெக்டாக இந்த மெத்தடுக்கு போய்க்கலாம். சப்போஸ் ப்ராஃபிட் தெரிலனா 2 இதுலேயும், அப்போ நம்ம தனித்தனியாக போடணும். எப்படின்னா அதுக்கான ஃபார்மேட் என்னென்னா, சேல், அதாவது ஃபைனல் சேல் மைனஸ் சேல் அட் எஸ்ஓபி பண்ணோன்னா நமக்கு இன்க்ரிமெண்டல் சேல்னு ஒன்று கிடைக்கும். அதாவது அதிகமாக இருந்துச்சுன்னா, ஃபைனல் சேல் வந்து இதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா இன்க்ரிமெண்டல் சேல்னு ஒன்று கிடைக்கும். இதுக்கு நம்ம மைனஸ் பண்ணணும், ஏதாவது இன்க்ரிமெண்டல் எக்ஸ்பென்சஸ், அதாவது ஃபர்தர் காஸ்ட் எக்ஸ்பென்சஸ், ஓகேவா. இது வந்து ப்ளஸில் வந்துச்சுன்னா ப்ராஃபிட், மைனஸில் வந்துச்சுன்னா லாஸ், ப்ளஸில் வந்துச்சுன்னா ப்ராஃபிட், மைனஸில் வந்துச்சுன்னா லாஸ். இந்த மாதிரி டைமில் நம்ம ஃபர்தர் ப்ராசஸிங் பண்ணலான்னா பண்ணலாம், மைனஸில் வந்துச்சுன்னா ஃபர்தர் ப்ராசஸிங் நம்ம பண்ணக்கூடாது, ஓகேவா. ப்ளஸில் வந்துச்சுன்னா ஃபர்தர் ப்ராசஸிங் பண்ணணும், மைனஸில் வந்துச்சுன்னா ஃபர்தர் ப்ராசஸிங் பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க இந்த இதில், இந்த சாப்டரில் இருக்கிற கான்செப்ட் முடிஞ்சிச்சு.